எங்கள் வீட்டுக்கு புதுசாக 3 கெஸ்ட்டு வந்திருக்குறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள கருப்பிக்கு 3 குழந்தை வந்து பிறந்திருக்குதுங்க. அந்த 3 கோழி குஞ்சையும் தான் இன்வைட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வரைக்கும் 3 கோழி குஞ்சு பிறந்திருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழி குஞ்சு வரைக்குமே பொரிக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பி மாதிரியே கருன்னு தான் இருக்குது. இன்னும் ஒரு கோழி குஞ்சு கூட வெள்ளையே வரல. ஆனால் ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பக்னாகி போச்சு. அது என்னென்னா, அந்த கோழி வந்து முட்டையை உடச்சி விட்டுச்சிங்களா, அதுலேருந்து கோழி குஞ்சு வந்து வெளியே வந்துச்சு. வந்த உடனே எந்த அசைவும் இல்லாமல் அப்படியே படுத்து கிடந்துச்சு. அதை பார்த்த உடனே ஒரு செகண்ட் பக்குன்னு ஆகி போச்சு. என்னடா இது, எந்த ஒரு அசைவுமே இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அது எந்திரிச்சு ஸ்டெடியாக நிற்கிறத பார்த்துட்டு தான் பயபுள்ள சரி உசுரோட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோழிக்குலாம் வந்து அரிசி போட்டால் நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டு தெம்பாக இருக்குது. பாய்.